தற்போது ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் பேசுகிறார். सभी दिवंगत आत्माओं के साथ हमारी प्रार्थना है। कल रात से कंटिन्यूअसली रेलवे, एनडीआरएफ, एसडीआरएफ और राज्य सरकार सभी मिलके रेस्क्यू का ऑपरेशन कर रहे हैं। कंप्लीट मोबिलाइजेशन किया गया है, इधर बालेश्वर की तरफ से, उधर भुवनेश्वर की तरफ से कंप्लीट मोबिलाइजेशन किया है। टाटानगर से सब जगह से मोबिलाइजेशन किया है ताकि मैक्सिमम इस तरह की बड़ी ट्रेजेडी में जितना एफर्ट लगाया जाए उतना कम होता है। उन सभी परिवारों के साथ मेरी प्रार्थना है जिनके परिवार का मेंबर इस ट्रेजेडी में चले गए, और सभी जहां पर भी बेस्ट पॉसिबल हेल्थ केयर फैसिलिटी होगी, चाहे कटक में, भुवनेश्वर में, एम्स में, इधर कलकत्ता में, कहीं पर भी जो बेस्ट पॉसिबल हेल्थ फैसिलिटी होगी वो दी जाएगी। कंपेंसेशन का अमाउंट कल रात में रेलवे की तरफ से डिक्लेयर हो गया था। एक हाई लेवल कमिटी भी ऑलरेडी डिक्लेयर हो गई है जो कि इस पूरे एक्सीडेंट में इंक्वायरी करेगी। कमिश्नर रेल सेफ्टी को भी बुलाया गया है, वो भी इंक्वायरी करेंगे और इस प्रॉब्लम के, इस एक्सीडेंट के रूट कॉज में जाएंगे, किस कारण से ये प्रॉब्लम हुई वो पूरा का पूरा टेक्निकल से और किस भी कारण से हुई हो वो समझा जाएगा। सर, क्या कोई इंडिकेशन अभी सारा का सारा फोकस रेस्क्यू पे है और कंप्लीट फोकस है। जिस तरह से जिनके भी गहरी चोटें आई हैं उनको ठीक जगह पे पहुंचा के उनका इलाज कराया जाए और परिजनों के पास ठीक खबर पहुंचे, सारा फोकस उस चीज पे। देखो, ये जिस तरह की घटना है, ये जिस तरह की दुर्घटना है, उस दुर्घटना में सबसे पहले हमारा फोकस रहना चाहिए मानवीय संवेदना। किस तरह से जिन परिवारों के मेंबर चले गए हैं पहले उनके पास ठीक तरीके से पहुंचे, जो व्यक्ति आज घायल हुए हैं उन घायलों का इलाज हो, सबसे पहले वो फोकस रहना चाहिए। राजनीति बहुत हो रही है, विपक्ष अपना इस्तीफे की मांग कर रहे हैं, क्या कहना चाहेंगे उन्हें? मैं यही कहूंगा कि अभी सबसे पहला फोकस रखें रेस्क्यू पे और रिलीफ पे। तुरंत रेस्टोरेशन का काम तुरंत चालू होगा। जैसे ही कंप्लीट डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन की तरफ से क्लियरेंस मिलता है तुरंत रेस्टोरेशन का काम चालू होगा। ऑलरेडी जितनी भी रेस्टोरेशन के लिए मशीनें हैं वो डिप्लॉय करके सोरो में खड़ी है अभी। ऑलरेडी मैं रास्ते में देख के आया हूँ। इंक्वायरी के बाद में ही सब कुछ पता चलेगा। अभी नहीं कहा जा सकता, इंक्वायरी के बाद में ही पता चलेगा। डेथ टोल डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन और रेलवे एडमिनिस्ट्रेशन की तरफ से कंटिन्यूअसली आपको अपडेट किया जा रहा है, उसी नंबर को आप लेके चले। अभी कुछ भी कहना उचित नहीं है, इंक्वायरी होने दीजिए और सारा फोकस रेस्क्यू और जो घायल हुए हैं उनके इलाज पे फोकस करें सारा। हाल अधिकारियों ने क्या दी? सब सारा का सारा फोकस, मैंने कहा जैसे आपसे, रेस्क्यू और इलाज पे ध्यान दिया जाए, रेस्टोरेशन पे ध्यान देना है। मैंने कहा पूरी जानकारी, पूरी इंक्वायरी की जाएगी, कंप्लीट इंक्वायरी की जाएगी डिटेल्ड में। हाई लेवल इंक्वायरी कमेटी ऑलरेडी रात में ही घोषित कर दी गई थी। कमिश्नर रेल सेफ्टी वो भी इंडिपेंडेंट इंक्वायरी करेंगे तो कंप्लीट इंक्वायरी की जाएगी। रेलवे तुरै अमैच्चर अश्विनी वैष्णव செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். தற்போது ஏற்பட்டுள்ளது மிக மோசமான, துரதிருஷ்டவசமான விபத்து.
இந்த இக்கட்டான சூழலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தாருக்கு நாங்கள் உறுதுணையோடு இருக்கிறோம். மற்ற விஷயங்களுக்கு முன்பாக முதலில் மீட்பு பணிகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது என்று கூறியிருக்கிறார். தொடர்ந்து இதுகுறித்த விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நிரஞ்சன் இணைகிறார். நிரஞ்சன், யாரை விடவும் மிக அதிகமான மிக முக்கியமான பொறுப்பு ரயில்வே துறை அமைச்சருக்கு தான் இருக்கிறது. நேற்றைய இரவோ இன்றைய நாளோ அவருக்கு நல்லதாக அமையவில்லை. செய்தியாளர் சந்திப்பில் பார்க்கும் போதே தெரிந்தது, அவ்வளவு துக்கம் தோய்ந்த ஒரு முகத்தில் இருக்கிறார். விபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கறது குறித்து செய்தியாளர்கள் கேள்விகளை துளைத்தெடுத்தார்கள் அவர்கள், அதையும் பார்த்தோம். அவர் என்ன பேசியிருந்தார் செய்தியாளர் சந்திப்பில், விவரமா சொல்லுங்க. திலகவதி, மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஹிந்தியில் பேசியதை முடிந்த அளவிற்கு நான் மொழிபெயர்த்து கூறுகிறேன். அவரிடம் முதலில் கேட்கப்பட்டது இந்த விபத்திற்கான என்னென்ன மீட்பு பணிகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகிறது அப்படி என்றுதான் கேட்டார்கள். அதற்கு மாவட்ட நிர்வாகம், NDRF, மத்திய அரசின் துறைகள் என்று அனைத்து துறைகளும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். முழு அளவில் எந்த விதமான சமரசமும் இன்றி மீட்பு பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தானும் அதனை நேரில் தற்பொழுது ஆய்வு செய்திருக்கிறேன். காவல்துறையின் மூத்த அதிகாரிகள், ரயில்வே காவல்துறையின் மூத்த அதிகாரிகள், ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய பொறியாளர்கள் உள்ளிட்ட மூத்த துறை அதிகாரிகள் என்று பலரும் இந்த மீட்பு பணிகளிலும் ஆய்வு பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அடுத்ததாக மீட்பு பணிகளுக்கான எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்ட பொழுது அதற்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்பதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முதலான அந்த ஒரு தேவை என்பது மீட்பு பணிகளுக்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முடிந்த அளவிற்கு மனித உயிர்களை மீட்க வேண்டும், காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து ஏற்பாடுகளும் முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைகளில் முழு அளவிலான ஏற்பாடுகள் எல்லாம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அடுத்தது எப்பொழுது ரெஸ்டரேஷன் என்று சொல்லப்படக்கூடிய மீண்டும் அந்த வழித்தடத்தில் ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய தகவல் படி 40-க்கும் மேற்பட்ட ரயில்வே சேவை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து, கேரளாவிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து, தெலங்கானாவிலிருந்து, மகாராஷ்டிராவிலிருந்து, இப்படி பெரும்பாலான முக்கிய மாநிலங்களின் முக்கிய நகரங்களை இணைக்கக்கூடிய ரயில் சேவை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமானவை திருப்பி விடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த ரெஸ்டரேஷன் என்பது மிக மிக முக்கியம். அதற்கான கேள்வியை கேட்ட பொழுது அதற்கும் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து அந்த ரெஸ்டரேஷன்களுக்கான வேலைகள் என்பது செய்யப்பட்டு வருகின்றது. விரைவில் அந்த அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் எல்லாம் நடந்து பிறகு உடனடியாக அனுமதிக்கப்படும் என்று அவர் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆனாலும் கூட அதற்கு முக்கியத்துவம் வழங்குவதற்கு முன்பு உயிர்களை காப்பாற்றுவதற்கான மீட்பு பணிகளுக்கான முக்கியத்துவம் தான் முதலில் வழங்கப்படும் என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அடுத்தது இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து கேள்வியாளர்கள் தொடர்ந்து 3-4 முறை வெவ்வேறு விதமாக கேட்டார்கள். அவர் மீண்டும் மீண்டும் சொல்லியது, இதற்காக விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ரயில்வே துறையின் விசாரணை ஒரு பக்கம், காவல்துறையினர் விசாரணை ஒரு பக்கம் என்று விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் விசாரணைக்கு பிறகே முழு தகவலும் தெரிவிக்கப்படும். தற்போதைக்கு விபத்து நடந்ததற்கான காரணம் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படாது என்பதை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அதற்கான உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் குறித்து அவர்கள் விசாரிப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து பேசலாம்.